இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன சூட்டபிள் பாய். சூட்டபிள் பாய் அப்படிங்கிறது என்ன, விக்ரமோட பையன் துரு, அவன் தான் வந்துட்டு எல்லாத்துக்கும் சூட்டபிளாக இருப்பான் தான் விக்ரம் சேத். ஓகேவா. நெக்ஸ்ட் நைட் பாகிஸ்தான். நைட் பாகிஸ்தான் அப்படின்னா கமலேஸ்வர். நைட் பாகிஸ்தான்னா கமலேஸ்வர். நெக்ஸ்ட் ஒன் கிராக்கிங் தி கோட் மை ஜேர்னி ஆஃப் பாலிவுட். இவர் யாருன்னா கொரோனா. இவர் வந்து யூஎன்சியில் எஜுகேஷன் சில்ட்ரன்ஸ்க்காக இருப்பார். ஓகேவா. நெக்ஸ்ட் ஒன் மேரி எக்வியான் கவித்தியான் அப்படின்னா யாருன்னா அடல் பிகாரி வாஜ்பாய். நெக்ஸ்ட் ஒயிட் டைகர்னா அரவிந்த் அடிகா. ஒயிட் டைகர் பார்த்தோன்னா நம்ம விழுப்பு போவோம், அடி வச்சு ஓடி போய் அடி வச்சு. தி கம்ப்ளீட் அட்வென்ச்சர் ஆஃப் ஃபலூடா. கம்ப்ளீட் சத்யேந்திரநாத். ஃபலூடா மேல சத்தியமா சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த சத்யேந்திரநாத். உலேசஸ் யூஸ்லெஸ். யூஸ்லெஸ்ஸாக என்ன போகிறோம், உலேசஸ் யூஸ்லெஸ் தான். ஓகேவா. நெக்ஸ்ட் அட்டல் ஸ்ட்ரகிள்டு தி ஃபவுண்டைன் ஹெட். அட்டல் ஸ்ட்ரகிள்டு தி ஃபவுண்டைன் ஹெட். அட்லாஸில் எங்கே இருக்குது ஃபவுண்டைன் ஹெட். அட்லாஸ் ஸ்ட்ரகிள்டு தி ஃபவுண்டைன் ஹெட். அட்லாஸ்னு உலகம் அயன் டிரைவர். ஓகே. ஃபர்ஸ்ட் டைம் மிஷின் வந்து ஹெச்ஜிஸ் வாக்கர். ஹெச்ஜி வெல்ஸ் ஃபாதர் ஆஃப் சயின்ஸ் ஃபிக்ஷன் சொல்கிறாங்க. காட் ஃபாதர் எல்லா பொண்ணுக்கும் அவங்க அப்பா தான் காட் ஃபாதர். இவங்க யாருன்னா மரியோ புசோ. அவங்களுக்கு எப்படி மரியாதையாக இருக்கணும். ஓகேவா. பீட்டர் பேன். பீட்டர் பேன்னா என்னது, பீட்டர் பேனுக்கு ஜேஎம் பேரி. பேனில் வச்சு சமைக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஓகேவா. பீட்டர் பேன். நெக்ஸ்ட் பிளாக் பியூட்டி. பிளாக் பியூட்டினா எல்லா நாவும் கரெக்டாக இருப்பாங்க, அதுதான் பிளாக் பியூட்டி. ஓகேவா. நெக்ஸ்ட் அண்ணா சிவில். தி கிரண் தேசாயோட இன்ஹெரிடன்ட் லாஸ்ங்கிறது கிரண் தேசாய். நெக்ஸ்ட் தி ஷூட் அட் த ஹிஸ்ட்ரி வந்து அரவிந்த் கோஷ். த மேன் ஹூ மேட் தி எலிஃபண்ட் டான்ஸ். யார் வந்து எலிஃபண்ட் டான்ஸ் பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா ஒயிட்டாக இருக்க அந்த எலிஃபண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட்டான எலிஃபண்ட் டான்ஸ் ஆடுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இது என்னன்னா வர்கீஸ் குரியன், அதான் ஃபாதர் ஆஃப் ஒயிட் ரெவல்யூஷன் இருக்காருல்ல, அவர் தான் பண்ணி எழுதியிருப்பாரு. ஏஸ் அகெயின்ஸ்ட் தி ஓட்ஸ் அப்படிங்கிறது சானியா மிர்சா எழுதியிருப்பாங்க. சானியா மிர்சா. த ரேஸ் ஆஃப் மை லைஃப் மில்கா சிங். ஓகேவா. பிரேக்கபிள் அன்பிரேக்கபிள் யாருன்னா மேரிகோம். நெக்ஸ்ட் கபன் டைம்லெஸ் கிளாசிக் கூடான். கபன் டைம்லெஸ் கிளாசிக் கூடான்னா டைமே இல்லாதப்போ கபன் கிளாசிக் கூடான். இதுக்கு என்ன க்ளூ அப்படின்னா முன்ஷி பிரேம்சந்த். முன்ஷி பிரேம்சந்த் அப்படின்னா வேகமாக ஓடுறது. ஓகேவா. முன்ஷி பிரேம்சந்த் முன்னாடி ஓடணும், டைமே இல்லை அப்படிங்கும்போது முன்னாடி நம்ம ஓடி ஆகணும். அதுதான் ஒரு காலம் முன்னாடி வச்சுருக்காங்க. ஃப்ரீடம் இன் எக்ஸைல் அப்படின்னா தலை லாமா. த ரெஸ்ட் ஆஃப் மை லைஃப். த டெஸ்ட் ஆஃப் மை லைஃப் யுவராஜ் சிங். அவருக்கு தான் கேன்சர் வந்துச்சு. ஓகேவா. அவருக்கு கேன்சரான டெஸ்ட் இல்லை. மேட்ரஸஸ் ஆஃப் டிஸ்கிரிஷன்ஸ் அப்படின்னா உஜ்ஜின் ஐகே குஜராத். ஓகேவா. நெக்ஸ்ட் ட்ரெயின் டு பாகிஸ்தானா டிக்கெட் எடுத்து போகணும் பாகிஸ்தானுக்கு, எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. குஷ்வந்த் சிங். ஓகேவா. பேர்ன் அகைன்ஸ்ட் ஆன் தி மவுண்டைன். அனிமா ஷின்கா. ஹிண்ட் ஃபார் செல்ஃப் கல்ச்சரல். ஹிண்ட்ஸ் ஃபார் செல்ஃப் கல்ச்சர். ஹிண்ட் வச்சு யார் கொடுப்பாங்கன்னா தீனா சார், அதாவது தீனதயாள் சம்திங் வரும். சாரி, லால் ஹாரி தயாள். அவர் தீனதயாள், அதனால தயாள் மட்டும் வச்சுக்கோம். பாவர்ட்டி அண்ட் பிரிட்டிஷ் ரூல் இன் இந்தியா. பாவர்ட்டி அண்ட் பிரிட்டிஷ் ரூல் இன் இந்தியா வந்து யாரு, பாவர்ட்டி அண்ட் பிரிட்டிஷ் ரூல் இன் இந்தியா. தாதாபாய் நௌரோஜி வந்துட்டு எக்கனாமிக் சர்வே எடுத்திருப்பாரு பிரிட்டிஷ் இங்கே இருக்கும்போது. அப்போ வந்துட்டு இந்த மாதிரி பிரிட்டிஷ் வந்துட்டு இந்தியாவை இவ்வளோ எக்கனாமிக்காக வீக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு தாதாபாய் நௌரோஜி. ஓகேவா. எ நேஷன்ஸ் இன் கிங் கிங். எ நேஷன் இன், அதாவது என்னன்னா பாவர்ட்டிலையும் அந்த டாடா படத்தில் பாவர்ட்டிலையும் அவங்க அப்பா வந்துட்டு அந்த குழந்தைய பார்த்துப்பாங்க. அதாவது டாடா பாவர்ட்டி.
பார்ட்டியும் டாடா பார்த்துப்பாங்க. ஓகேவா. நேஷன் இன் மேக்கிங் கிங்க்கு வந்துட்டு நேஷன் வந்துட்டு இது வல்லமை படத்தைத்தான் இருக்கிறதுக்கு, இது அந்த மாதிரி எல்லாத்தையும் நாட்டம் பண்ணுறதுக்கு இல்லை. அதுதான் ஒரு குருவாக இருந்து எல்லாத்துக்கும் சொல்லணும். ராஷ்டிர குருன்னு சொல்கிறாங்க சார் சுரேந்திரநாத் பானர்ஜி. ஓகேவா. நெக்ஸ்ட்டு பண்டி ஜீவன் அப்படின்னா சச்சீந்திரநாத் சன்யால். பண்டி ஜீவன், சச்சினுக்கு பண்டினா ரொம்ப பிடிக்கும், அதுதான் சச்சீந்திரநாத் சாயல். ரெனைசன்ஸ் இன் இந்தியா, ரெனைசன்ஸ் வந்து இங்கே இருக்குது. ரெனைசன்ஸ் இன் இந்தியா புக் எழுதியாருன்னா தீனபந்து. இவர் வந்து சிஎஃப் ஆண்ட்ரூஸான அவரை வந்து தீனபந்துன்னு சொல்லுவாங்க. ரெனைசன்ஸ். ஓகேவா. ரெனைசன்ஸ் மறுமலர்ச்சி வருதுன்னா சிஎஃப் ஆண்ட்ரூஸு. கில்ட்டி மேன் ஆஃப் இந்தியாஸ் பார்ட்டிஷன். கில்ட்டி மேன் யாருன்னா மனோகர். ஓகேவா. நெக்ஸ்ட் நீல் டார்பன் இண்டிகோ. நீல் டார்பன் நீளமாக ஒரு லைன் போகுது அப்படின்னா பன்னுக்காக வெயிட் பண்ணுவாங்க. நீல் டார்பன்னா பன்னுக்காக வெயிட் பண்ணிப்பாங்க. அவ்வளோ பேர். தீனபந்து மித்ரா. ஓகேவா. நெக்ஸ்ட் தி ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ். தி ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் யாருக்கு தெரியும்னா சீதாராமையாவுக்கு தெரியும். பட்டாபி சீதாராமையா. இந்தியா அன்ட்ரஸ்ட் வேலண்டைன். ஓகேவா. வேலண்டைன்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஓடிட்டே இருப்பாங்க. இந்தியா வந்து இந்தியாக்கே அப்படின்னு யார் சொன்னாங்கன்னா சிஆர் தாஸ் சொல்லியிருக்காங்க. சிற்றஞ்சன் தாஸ் இந்தியா கே அப்படின்னு சிற்றஞ்சன் தாஸ் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு பிளேயிங் இட் மை வே, நான் என்னோட வழியில் விளையாடுறேன்னு சொன்னது யாருன்னா சச்சின் டெண்டுல்கர் சொல்லியிருக்காரு. சச்சின் டெண்டுல்கர். ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகின்னு வந்திருக்கா. போய் பேரையே யோகின்னு ஒரு யோகா. த ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர்னு புக்கு யார் எழுதியிருக்காங்கன்னா சஞ்சய் பாரு. ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர் சஞ்சய் பாரு. சஞ்சய் வந்து பார்க்கு போயிருக்காரு. அப்போ வந்து ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. எல்லாம் குடிச்சிட்டு தானே விட்டுவாங்க. அதான் பார்க்கு போயிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. பிஎம். ஓகே. பரத்னு வந்திருக்கு. இது பரத் ஹரிச்சந்திராவும் அவங்களுக்கும் ஹரின்னு பரத்னு வருது. பரத். ஓகேவா. டேஷ். எ வாய்ஸ் ஆஃப் ஃப்ரீடம் பற்றி நிறையா வச்சுருக்காங்க. ஏன்னா நயன்தாரா, அதனால நயன்தாரா ஷாஹு. அசுரா த டே, இது வந்து சிவகாமின்னு வந்திருக்கு. அசுரான்னு வந்திருக்கு. இது யாருன்னா ஆனந்த் நீலகண்டன். சாக்ரெட் கேம்ஸ் வந்துட்டு யாரும் எழுதியிருப்பாங்கன்னா சாக்ரெட் கேம்ஸ் விக்ரம் சந்திரா. விக்ரம் பயோம்கேஷ் பக்ஷி. சாஹ்ராதீனுன் பந்தியோ. பயோன் வந்து இங்கே பந்தியோன்னு வருது. ஓகேவா. டானார்னா வேலைக்காரங்களை சர்வெண்ட்னு கூப்பிடுவாங்க. சர்வெண்ட்ஸ். ஷிஃப்ட் பண்ணுறோம் வீட்டை. கதிவர்ஸ் ட்ராவல்னா வீட்டை ட்ராவல் பண்ணி ஷிஃப்ட் பண்ணுறோம். கதிவர்ஸ் ட்ராவல். பேசேஜ் ஒரு பெரிய பேராகிராஃபை ஃபோர்ஸ் பண்ணி படிக்க சொல்கிறாங்க. போர்ட்ரேட் ஆஃப் லேடி ஜெம்ஸ் மிட்டாயில் ஒரு அந்த ஜெம்ஸ் மிட்டாய் விளம்பரம். இதில் வந்து இந்த ஆடில் வந்துட்டு ஒரு போர்ட்ரேட் லேடி இருக்காங்க. அதான் ஹென்ரி ஜேம்ஸ். தி கேண்டர்பரி டேல்ஸ். ஓகேவா. தி கேண்டர்பரி டேல்ஸ்னு இருக்கு. கேண்டர்பரி டேல்ஸ் ரெடியானா ஜியோஃப்ரி சாசர், ஃபாதர் ஆஃப் பொயட்ரி அண்ட் இங்கிலீஷ்னு சொல்கிறாங்க. த ஸ்டோரி ஆஃப் மை எக்ஸ்பெரிமெண்ட், இந்தியன் ஹோம் ரூல், ஹிந்த் ஸ்வராஜ்ங்கிறது NTPCயில் கேட்டிருந்தாங்க. தி ஸ்டோரி ஆஃப் மை எக்ஸ்பெரிமெண்ட், தி இந்தியன் ஹோம், இது வந்து இந்தியன் ஹோமு. கோபால கிருஷ்ண கோகலே மை பொலிட்டீஷியன் குரு. ஹிந்த் ஸ்வராஜ் அப்படிங்கிற புக்கெல்லாம் யார் எழுதினாங்கன்னா இவர் காந்தி. ஓகேவா. நெக்ஸ்ட்டு நிறைய இருக்கு, நம்ம கஷ்டப்படுவோம். த மங்க் ஹூ சோல்டு ஹிஸ் ஃபெரரி ஹூ வில் க்ரை வென் யூ டை. நம்ம ராபின் ஷர்மா. அக்பர்நாமா எழுதுனது யாருன்னா அப்துல் ஃபசால். தி ஓத் ஆஃப் வாயுபுத்ரா, தி சீக்ரெட்ஸ் ஆஃப் நாகாஸ். தி ராவணன், எனிமி ஆஃப் வாயுபுத்ரா, நாகா, ஆரியவர்த்தா, மெல்ஹா. இது எல்லாமே சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா வாயுபுத்ரா, நாகா, ஆரியவர்த்தா, நாகா. வாயுபுத்ரா, நாகா, ஆரியவர்த்தா, மெல்ஹா.
வந்துச்சுன்னா திருப்பதி, Amish Tripati. Sea of Puppies, Calcutta Chromosomes, The Great Degradement. Sea of Puppies, அதெல்லாம் வந்துச்சுன்னா கடல்ல கோஸ்ட் மாதிரி இருக்கும். Amito Ghosh. Sea of Puppies, Calcutta Chromosome, The Great Degradement. The Era of Darkness, British Empire in India, The Great Indian Novel, Pax India. இது எல்லாமே வந்துட்டு இது யார் சொன்னாங்க அப்படின்னா சசி தரூர். Target 3 million, Turning Point, Inaudible Spirit, Wings of Fire, Wings, Aravayla Wings, okay. India 2020, Indicated Minds, Mindful Kanaka, what we are, genius, okay. இதெல்லாம் வந்து யாருன்னா APJ. Why I am an atheist, 90 to 23 March 31 வந்துட்டு அவர் இறந்துட்டாரு. யங் பகத்சிங், இவரை வந்து பகத்சிங் சொல்லுவாங்க. சாஹித் அஹா அண்ட் சாஹித்னு சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் மால்குடி டேஸ், தி கைட் வந்து அக்கே நாராயணன். தி ரூம் ஆஃப் த ரூஃப், லோன் ஃபாக்ஸ் டான்சிங், மை ஆட்டோபயோகிராஃபி, த ப்ளூ அம்பர்லா, ஆங்கிரி ஃபீவர். இது எல்லாமே எழுதுனது யாருன்னா ராபின். Economic history of India, the civilization of India, the economic history and the history civilization, the economic history of India, the economic history of India, the civilization of India. The economic history of India, the civilization வந்தது யாருன்னா ரமேஷ். இது ஆடிட்லாம் பண்ணாதான் தெரியும், அதனால தான் ரமேஷ். India divided at the feet of Mahatma Gandhi, Satyagraha in Champaran. India divided, Rajendra Prasad. 12 slave, a true story. 12 years slave, Solomon. 12 yearsல ஒரு 2 state ஸ்லேவாக இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. Solomon Troop. சார்லி சாக்லேட் ஃபேண்டி, மெட்டில்டா வந்துட்டு ரோட் சைடில் இருப்பாங்க. சாக்லேட் ஃபேக்ட்ரி எப்படி ரோட் சைடில் வச்சது. ஜங்கிள் புக் வந்துட்டு எங்கே இருக்குன்னா ஸ்கிப்பிங் மாதிரி ஆடுறாங்க, கிப்ளிங். ஓகே, நெக்ஸ்ட்டு டு கில் ஏ மாக்கிங் பேர்ட். மாக்கிங் பேர்டை கிரியேட் பண்ணுறது யாருன்னா ஹர்பீர் லீ. டு கில் த மாக்கிங் பேர்ட், ஹர்பீர் லீ. ஹாரி பாட்டர் வந்துட்டு ஆர்கே ரவுலிங். ஹாரி பாட்டர் வந்துட்டு ஜேகே ரவுலிங். எப்ரிஃப் ஹிஸ்ட்ரி டைம் வந்துட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்லியிருப்பாரு. 1984 அனிமல்ஸ் ஃபார்ம் வந்துட்டு வெல், நல்ல வேலை, ஓகேவா. ஓர்வெல் 1984 அனிமல் ஃபார்ம் ஓர்வெல். 100 years solitude இருந்தது யாருன்னா கேப்ரிலா. நெக்ஸ்ட்டு ஹேண்ட்மேட் டேல்ஸ் அண்ட் டெஸ்டிமெண்ட்ஸ். ஹேண்ட்மேட் டேல்ஸ் அப்படின்னா அவங்க மேடு வந்துட்டு நல்லா வேலை செய்கிறாங்களா இல்லையா. மார்க்கெட் அட்ரூட் வுட்லாம் வந்து தேய்ச்சி பார்க்குறாங்களா, அதுதான் டெஸ்ட்மெண்ட்டு. வாரு பீஸா அண்ணா கேரினா அப்படின்னா வந்துட்டு அந்த ஹைனார்க்கில் அதுதான் இருக்குது. இது வந்து என்னன்னா லியோ டால்ஸ்டாய். நெக்ஸ்ட்டு த கேச்சர் இன் தி ரே அப்படின்னா கேட்ச்லாம் பிடிக்கிறது. ஜேடி சலிங்கர் ஷாலில் கேட்ச் பண்ணுறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு கேட்ச் 22. கேட்ச் 22ன்றது கேட்ச் 20 ஜோசப் ஹெல்லர். கான் வித் தி விண்ட், விண்டோட பறந்து போயிடுச்சு அப்படின்னா ரொம்ப மெலிசாக இருந்தாங்கன்னா மர்க்ரீன் மிச்சல் இருந்ததெல்லாம் ஒரு காற்றுல தூக்கி போட்டால் மிச்சல் இருந்ததெல்லாம் எல்லாம் பறந்து. ஓகேவா, நெக்ஸ்ட் லோலிகாங்கிறது ரஷ்யனை சேர்ந்த ஒரு நேம் மாதிரி இருக்கும், வால்டிமர். ஓகே, த ஓல்டு மேன் அண்ட் த சீ, ஹோம் பெல் டாய்ஸ், எ ஃபார்வர்ட் டு தி ஆர்ம்ஸ். த ஓல்டு மேன் அண்ட் த சீ, ஃபார் ஹூம் த பெல் டாய்ஸ். Ernest Hemingway. The old man and the sea, for whom the bell tolls, a farewell to the arms. பெல் வச்சாதான் ஏர்ன் பண்ண முடியும். பெல்லு சீரோரத்தில் பெல்லு வச்சு ஃபேர்வெல் மாதிரி நடத்துகிறாங்க. அவங்க தான் ஏர்னஸ்ட். ஆர்ட் ஆஃப் வார் வந்து ஷன்ஷு. ஆலிவர் ட்விஸ்ட், டேவிட் காப்பர்ஃபீல்ட், எ டேல் ஆஃப் டூ சிட்டிஸ், எ கிறிஸ்மஸ் கரோல், ஹார்ட் டைம்ஸ். ஆலிவர் ட்விஸ்ட், டேவிட் காப்பர்ஃபீல்ட், எ டேல் ஆஃப் டூ சிட்டிஸ், கிறிஸ்மஸ். இது எல்லாமே என்னன்னா சார்லஸ் டிக்கன்ஸ் ஓடுது. நெக்ஸ்ட் கேர்ள் விமன் அதர், பெனார்டிட் எவரிஸ்டோ. Girls, women, other, Bernardi Evaristo. Women, other. Okay. Macbeth, girls, women, other, Bernard Evaristo. அவங்க கேர்ள்ஸ் தான் அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுவாங்க. எவரிஸ்டோ. ஓகேவா.
Next, Macbeth, Helmet, Tragedy of Antony, Cleopatra, Romeo and Juliet, A Midsummer Night's Dream, Julius Caesar, Merchant of Venice, As You Like It, Othello, Much Ado About Nothing, King Lear, The Comedy of Errors. இது எல்லாமே என்னன்னா வில்லியம் ஷேக்ஸ்பியர் எழுது. மெயின் காப் வந்துட்டு ஹிட்லர். இவர் வந்து அடால்ஃப் ஹிட்லர்னு சொல்கிறாங்க, ஹிட்லர்னு சொல்கிறாங்க. மூன் வாக் வந்து யாருன்னா மைக்கேல் ஜாக்சன். நெக்ஸ்ட்டு லாங் வாக் டு ஃப்ரீடம். லாங் வாக் ஃப்ரீடம்காக லாங் வாக் நடந்தது யார்? நெல்சன் மண்டேலா. நெல்சன் மண்டேலா. ஓகே. ஃபாஸ்டர் தென் லைட்னிங், உசோன் போல்ட். த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ. ஸ்பேரோன்னு வந்துருக்கு. ஸ்பேரோனாலே பேர்ட். பேர்டுனா யார்? பேர்ட் மேன் ஆஃப் இந்தியா, சலீம் அலி. ட்ரீம்ஸ் ஃப்ரம் மை ஃபாதர். ஃபாதரோட ட்ரீம்ஸில் இருந்துட்டு வந்தது யாருன்னா ட்ரீம் ஃபாதர் அப்படின்னா யார்? இவர் பராக் ஒபாமா. ஓகே. ட்ரீம் அவங்களோட ஃபாதர். த டைரி ஆஃப் ஏ கிங். த டைரி ஆஃப் ஏ யங் கேர்ள். த டைரி ஆஃப் ஏ யங் கேர்ள் வந்துட்டு டைரி ஆஃப் யங் கேர்ள் வந்துட்டு எதுனா ஃப்ராங்க், அனி ஃப்ராங்க். ஜேர்னி டு தி சென்டர் ஆஃப் தி எர்த். ஜேர்னி டு தி சென்டர் ஆஃப் தி எர்த். ஜேர்னி டு தி சென்டர் ஆஃப் தி ஜூல்ஸ் வெரினி. ஜேர்னி டு த சென்டர் ஆஃப் தி எர்த், ஜூல்ஸ் வெரினி. ஜூல்ஸ்லேருந்து வருது. ஓகே. அட்வென்ச்சர் ஆஃப் த டாம் சாவர். அட்வென்ச்சர் வந்து டாம் வந்து பண்ணுறது யாருன்னா மார்க் ட்விலின். ப்ரைட் அண்ட் ப்ரெஜுடைஸ் வந்து ஜேன் ஆஸ்டின். டோக்கன் வந்து ரிங், லார்ட் ஆஃப் ரிங். ஆல் தி மென்ஸ், ஆல் த கிங் மென்ஸ். ஆல் த கிங் மென்ஸ் அப்படின்னா ராபர்ட் வாரன். கிங் மென் கிங்னாலே என்ன? வார்க்க போகணும் தான். டிப்பிங் பாயிண்ட் அப்படின்னா என்ன? கிளாட்வெல். மேல்காம் கிளாட்வெல். டிப்பிங் பாயிண்ட். டிப்பி எல்லா பாயிண்ட்டும் வச்சுக்கோன்னா கிளாட்வெல்லாக இருக்கணும். கிரேட் கட்ஸ்பி. ஸ்காட் ஃபிட்ஸர்லேண்ட். ஸ்காட் ஃபிட்ஸர்லேண்ட். கிரேட் கட்ஸ்பை. கட்ஸ்பை. Great Gatsby. Scott Fitzgerald. Okay. One flew over the cuckoo. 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 அப்படின்னா கென்சி. இது வந்துட்டு ஏதோ ஒரு பைத்தியக்கார படமாக இருக்கும், நல்லா இருந்துச்சு பாருங்க. பிலாவுட் அப்படின்னா என்னன்னா தோனி. எல்லாத்துக்கும் பிடிச்சது யாரு? தோனி. மிடில் மார்ச் தான் லாட்டாக இருக்கும். லாட். ஜார்ஜ் லிகார்ட். அலைஸ் அட்வென்ச்சர்ஸ் இன் தி வேர்ல்டு. Alice Adventure in the Wonderland. Alice Adventure in the Adventures in the Wonderland அப்படின்னா லெவிஸ் கரோல். லெவிஸ் கரோல். லெவிஸ் கரோல். ஓகே. லெஸ் மிசரபிள் அப்படின்னா லெஸ் மிசரபிள்னா விக்டர். விக்டர். த கோர்ட் ஆஃப் மென்டோ கிறிஸ்டோ. கோர்ட் ஆஃப் கவுண்ட் ஆஃப் மென்டோ. அலெக்சாண்டரோட குதிரை கவுண்ட் பண்ணுறாங்க. கீதாஞ்சலி, கோரா, போஸ்ட் ஆஃபீஸ், கோகீர் பலி, கபூலிவாலா, ஹோம் அண்ட் தி வேர்ல்ட், சந்தாலிகா, விசர்ஜான், மை ரெனிசஸ், தி கிறிசன்ட் மூன், ஹங்கரி ஸ்டோன்ஸ். இதெல்லாம் எழுதுனா ரவீந்திரநாத் தாகூர். கிறிசன்ட், மை ஹங்கரி ஸ்டோனு, மை ரெனிசஸ், விசா, சந்திலிகா ஊருக்கு போகிறாரு, ஹோம் அண்ட் வேர்ல்டு. ஓகே. Glimpses of the world history, discovery of India, letters from a father to his daughter. Glimpse of world history, discovery of India, letters from a father, his daughter அப்படின்னா நேரு. சாச்சா பண்டிட். இவங்க எல்லாமே இந்த பேரில் சொல்கிறாங்க. ஆனந்த் மஹத், கல்பால் குண்டா, தேவி சந்தாரினி, மிர்னாலினி. ஆனந்த் மேத், கல்பல் குண்டால், மிர்னாலினி, தேவி சந்தரிகா. பங்கிம் சந்திர சட்டர்ஜி. சத்யா சாகித்ய சம்ராட். ஆனந்த், பேங்க், கல்பா, மிர்னாலினி, தேவி சந்தாரினி. Essays on the Gita, The Life Divine, Karma Yogi Savitri, Love and the Death. Essays on the Gita, Life Divine, Karma Yogi, Love and Death. Okay. Aurobindo Ghosh. India wins freedom, Gubar ki Khareed. Maula Abdul Khazak. The golden thread, the bird of time, the feather of dawn. The gold threshold, the bird of time, the feather of dawn. Sarojini Naidu birth thread. Wise man powers அப்படின்னா அனிபெசன்ட். நெக்ஸ்ட்
Satyendra Prakash, The Value of the Values. Saraswati, Martin Luther King. இவர் என்னன்னா மார்ட்டின் லூதர் கிங்னு சொல்கிறாங்க. மார்ட்டின் லூதர் கிங் ஆஃப் இந்தியா. இந்தியா ஸ்ட்ரகிள் அண்ட் இந்தியன் பில்கிரிம்ஸ். சுபாஷ் சந்திர போஸ். இது annihilation of caste, the Buddha and his Dhamma, the Pakistan of the Patrician, India, riddles in Hinduism, who were the sutras. இதெல்லாம் எழுதினா அம்பேத்கர். The mistress of species, the place Chitras. The god of small things, the ministry of utmost happiness. The god of small things, the ministry of utmost happiness. Arundhati Roy. Okay, next. The unhappy, the England debate, the Arya Samaj, the USA, the Hind impression, and yesterday the story of deportation, the problem of national education in India. Unhappy India, Arya Samaj, Lala Lajpati Roy. Problem is Lala. Education எப்படி லாலான்னு பாடலாம் அதனால கீதா Rahasya Karmayogi Shastra, the Orient on research into the antiquity of Vedas, the Arctic home in Vedas. Arctic home in Balagangadhar Tilak. The bend of the river, a house for Mr. Biswas. V.S. Naipaul. River house Naipaul பால்ல தான் இருக்கும். நேம் ஷேக் சும்மா அது Maldives, Interpreter Maldives சும்மா அல்லஹரி. கிருஷ்ணா கி சாண்ட் லைனா இவன் சாணக்கியா பட்லா அஸ்வின். மிட் நைட்னா சல்மான். மூர் நைட். டெவலப்மெண்ட் ஃப்ரீடம்னா அமர்த்தியா சென். ஐடியா ஜஸ்டிஸ் இந்தியன் அமர்த்தியா சென். குலாப் பிளாக் ரோஸ் ஸ்டாம்ப் அப்படின்னா ரெவென்யூ ஃப்ரீடம். ஹர்ஷச்சரிதா காதம்பரி எழுதினா பனபட்டா.